வெல்கம் டு மீனா குக்கிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இஞ்சி மரவா பண்ணுவோம். இப்போ இதை இஞ்சியை நல்லா கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுட்டேன். இப்போ இதை நாங்கள் எப்படி இஞ்சி மரவா பண்ணுறோன்னு பாருங்கள். நல்லா தோலெலாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு நம்ம இஞ்சி மரவா எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். 100 கிராம் இஞ்சி அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போ இது 200 கிராம் வெல்லம். இப்போ இந்த வெல்லத்தை இதில் வானலில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இந்த மேலேயே நம்ம என்ன பண்ணுவோம், இந்த இஞ்சியும் கொட்டிடுவோம். இது போட்டுட்டோமா, இது அப்படியே நல்லா கரைஞ்சி வரட்டும். வரும்போது 200 வெல்லம் 100 இஞ்சி. இப்போ இது இஞ்சி மரபாக்கு. இப்போ நாங்கள் வெல்லம் தான் போடுறோம், சர்க்கரை போடல. ஏன்னா வெல்லம் போட்டாக்கா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வயசானவங்களுக்கும் நல்லதுன்னு இப்போ இதை போடுறோம். குழந்தைங்களுக்கும் நல்லது வெல்லம்ன்ட்டு, இரும்பு சத்து இல்லைங்களா, அதனால். இப்போ இது நல்லா உருகி ரெடி ஆகட்டும். நான் அப்புறமேட்டு காட்டுறேன். இது இறக்கும்போது எப்படி எந்த பக்குவத்தில் இறக்கணும்னு காட்டுறேன். நல்லா இது பண்ணிக்கோங்க. இஞ்சியும் வெல்லமும் சேர்த்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் போடுறேன். நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கப்பையும் போட்டுட்டேன். வெல்லம் சேர்த்து இது பண்ணுவோம். இப்போ இது நல்லா பாகு பதத்தில் வரணும். வரும்போது நம்ம அப்படி எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம இது என்ன பண்ணுவோம் பாருங்கள், நல்லா வந்துடுச்சிங்களா. இதை எடுத்து இதை பாருங்கள், தண்ணி நல்லா கரையாமல் நல்லா வச்சு பாருங்கள், வந்துடுச்சிங்களா. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் வந்துடுச்சிங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பக்குவத்துக்கு வந்துடுச்சிங்களா. இஞ்சி மரபா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சின்னதாகவே ஸ்பூனில் எடுத்து இப்போ இதில் போட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி போட்டுக்குவோம். ஒரு நாளைக்கு ஒன்று பிள்ளைங்களுக்கு கொடுக்குற மாதிரி அப்படியே கட் பண்ணலாம். நம்ம சரி வேண்டாம், குழந்தைங்களுக்கு ஒன்று கொடுக்குற மாதிரி. அதனால் வயசானவங்களுக்கு நமக்கு கூட ஒன்று அப்படி எடுத்து வாயில் போட்டுக்கலாம். வாயில் போட்டுட்டு சப்பிகிட்டே இருக்கலாம். இந்த பக்குவத்தில் இப்போ நம்ம இப்படி இறக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்குவோம். இங்கே பாருங்கள், கமர்கட்டி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கணும். கட்டமாக கட் பண்ணாமல் நாங்கள் இது மாதிரி உருண்டையாக பண்ணி வச்சுக்கணும். டெய்லி ஒன்று எடுத்து தொண்டை வலிச்சா போட்டுக்கலான்னு. பித்தத்துக்கு, தலை சுத்தலுக்கு, ஜுரமுக்கு, வாந்தி எடுத்தா எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இஞ்சி மரபா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் டெய்லியே எடுத்துக்கலாம். இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பனிக்காலம் இல்லைங்களா, அதனால். தேங்க்யூ.